வணக்கம் நண்பர்களே, ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களோட சப்போர்ட்னால ஜிப்ரீஸ் பார்வை வந்து இதோட 550+ சப்ஸ்கிரைபர்ஸோட நம்ம வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் பாத்தில் நம்ம வந்து போயிட்டுருக்குறோம் அப்படின்னே சொல்லலாம். உங்களோட சப்போர்ட் இப்போ நீங்கள் எப்படி எங்களுக்கு இதுவரை கொடுத்துட்ருக்கீங்களோ அதே மாதிரியான சப்போர்ட் எங்களுக்கு கண்டினியூஸாக கொடுத்துட்ருங்க. நீங்கள்லாம் அந்த மாதிரியான சப்போர்ட் கொடுக்குறப்போ எங்களுக்கு வந்து ஒரு விதமான ஒரு எனர்ஜி இருக்குது அப்படின்னே நான் சொல்லுவேன். ரொம்ப ஒரு எந்துவாக இருக்குது. ஓகே, நம்ம ஒரு நல்ல வீடியோஸ் வந்து நம்ம போஸ்ட் பண்ணுறோம், யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் பண்ணுறோம் அப்படின்னு எங்களுக்கு இன்னும் நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணும் அப்படின்ற ஒரு தாட் வந்து எங்களுக்கு ரொம்பவே வந்து இருக்குது. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இன்றைக்கி வந்து ஒரு அவன் வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஜஸ்ட் அன்பாக்ஸ் மட்டும் தான் பண்ண போகிறோம். ஃபுல்லாக ரிவ்யூ அந்த மாதிரி எதுவும் அன்பாக்ஸ் பண்ணி என்னென்ன ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ போயிடலாம் டேரெக்டாக. ஸோ இதுதான் வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிற ப்ராடக்ட். இப்படி தான் வந்து பேக்கேஜிங் எல்லாம் இப்படி தான் வந்தது. அமேசானில் ஆர்டர் பண்ணோம். இது பார்த்திங்கன்னா அவுட்டர் பேக்கேஜிங் எதுவும் கிடையாது. ஸோ அவன் ப்ளஸ் ஒரு கிஃப்ட் கிட் மாதிரி இருக்குது. அது என்னன்னு சொல்லிட்டு இப்போது நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். ஸோ இதுதான் வந்து நம்மளோட ப்ராடக்ட். நல்லா சேஃபாக தான் பேக் பண்ணி வந்திருக்குது. நமக்கு எந்த வித டேமேஜும் இல்லை. இந்த கிஃப்ட் பேக் மட்டும் தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அடி வாங்குற மாதிரி இருக்குது. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் ஃபஸ்ட்டு இந்த கிஃப்ட் பாக்ஸை உள்ளே என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா கிஃப்ட் பாக்ஸ் நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம். உங்களுக்கு பார்க்கவே தெரியும், நல்லா இம்ப்ரெசிவாக கலர்ஃபுல்லாக வந்து ப்ளூ கலரில் அழகாக கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஓப்பன் பண்ணோன்னா உள்ளே வந்து 2 இட்லி இதில் மேக் பண்ணிக்கலாம். இட்லி ஆர் கேக் எது வேணாலும் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரியான அந்த தட்டு இது கொடுத்துருக்குறாங்க. அண்ட் அதோட லெட்டு அது ஒன்று வருது. நெக்ஸ்ட் இது பார்த்திங்கன்னா அதிலே போட்டிருக்காங்க. இதில் வந்து பீட்சா வந்து நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். பீட்சா வார்மர்னு போட்டிருக்காங்க. ஸோ இதில் ப்ரிப்பேர் பண்ண முடியாது, பட் நீங்கள் இதில் வார்ம் பண்ணிக்கலாம். பப்பட் ரோஸ்டர், நீங்கள் அப்பளம் இதெல்லாம் பண்ணுறதுக்கு இதில் நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஸோ ரொட்டி மேக்கர் இதிலெல்லாம் வச்சு நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கலாம். அந்த ரொட்டி, பீட்சா அண்ட் பப்பட் அதுக்கெல்லாம் உள்ளது. நெக்ஸ்ட்டு ஒரு கண்டெய்னர் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதோட குவாலிட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இதில் யூஸ் பண்ணுறதுக்கு, மைக்ரோவேவில் யூஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி நல்லா இருக்குது. அண்ட் இது கூடவே ஒரு மெஷரிங் கப் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் மற்ற அது கூடவே பார்த்திங்கன்னா வந்து ஒரு கரண்டி நல்ல குழியாக இருக்க மாதிரி நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக வந்து இது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. இதோட டீசெண்ட் குவாலிட்டி ரொம்பவே நல்லாயிருக்கு. ரொம்ப அதை நீங்கள் பிடிச்சா கூட சில இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி ஆடும். அந்த மாதிரியெல்லாம் நல்லா திக்காக இருக்குது. இந்த பிளாஸ்டிக் நல்லா இருக்குது. ஓகே, ஸோ நம்மளோட ப்ராடக்ட்டுக்கு டைரெக்டாக போயிடலாம். இப்போது அது கூட பார்த்திங்கன்னா மறந்துட்டேன், ஒரு ரெசிபி புக்கை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. மைக்ரோவேவில் வந்து என்னென்ன குக் பண்ணலாம் அப்படின்றதுக்கு வந்து ரெசிபி புக் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து 101 ரெசிபிஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கொடுத்துருக்காங்க IFBலேருந்து. ஸோ இதுதான் வந்து நம்மளோட ப்ராடக்ட். நல்லா பிளாக் கலரில் அந்த மெட்டல் ஃபினிஷ் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. இது பார்த்திங்கன்னா IFBயில் என்ன மாடல் பார்த்திங்கன்னா 30BRC2 இதுதான் வந்து அதோட மாடல் நம்பர். இதுக்கு பார்த்திங்கன்னா ப்ராடக்ட்டுக்கு வந்து 1 year வாரண்ட்டி கொடுக்குறாங்க. அண்ட் உள்ளே இருக்கிற அந்த மேக்னட்ரான் அண்ட் கேவிட்டிக்கு வந்து அவங்க சொல்லியிருக்க மாதிரி 3 years வாரண்ட்டி கொடுக்குறாங்க. இதோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்திங்கன்னா அந்த ரொட்டஸ்ட்ரியோடு சேர்ந்து வருது. விச் மீன்ஸ் நீங்கள் அந்த கிரில் அந்த கபாபெல்லாம் எப்படி நீங்கள் வெளியில் அந்த கடையில் பார்க்கும்போது அப்படியே அந்த ஃபீல்லே அந்த மாதிரியே நீங்கள் வீட்டிலே பண்ணி சாப்பிட்லாம். ஸோ அது வந்து இந்த அவனில் வந்து உங்களுக்கு அது கூடவே வருது. அண்ட் நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சொன்ன மாதிரி 101 குக் மெனூஸ் வந்து இதோட வருது. அந்த புக்கும் அதில் இருக்குது. ஸோ இதெல்லாம் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் வந்து இதில் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த ஹேண்டில் வந்து உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி நல்ல ஒரு இதுவாக இருக்குது. அண்ட் இங்கே ஜூம் பண்ணி பார்த்திங்கன்னா தெரியும், இங்கே வந்து உங்களுக்கு என்னென்ன நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ பெவரேஜஸ்க்கு ஏற்ற மாதிரியானது என்னென்ன ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்கன்றது சொல்கிறேன். பாப்கார்ன் பண்ணிக்கிறதுக்கு அதெல்லாம் ரெடி ஆப்ஷன்ஸ். நீங்கள் டேரெக்டாக வேறு எதுவும் டெம்பரேச்சர் செட் பண்ண வேணாம். இதை செட் பண்ணாலே இந்த பட்டன்ஸ் ப்ரெஸ் பண்ணாலே போதும், உங்களுக்கு அது வந்து ரெடி ஆகிடும். அந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் ரைஸ்க்கு, கேக்கு, பீட்சா, குக்கீஸ், பார்பிக்யூ, வெயிட் டீஃப்ராஸ்ட், ரீஹீட். ஸோ இந்த மாதிரி என்ன கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா பவர் லெவல் அது இது பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. கிரில்லு அண்ட் மைக்ரோ ப்ளஸ் கிரில், அப்புறம் டர்ன் கிரில், மைக்ரோ ப்ளஸ் டர்ன் கிரில், இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கன்வெக்ஷன் ப்ளஸ் டர்ன் கிரில், கன்வெக்ஷன், இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணி உள்ளே எப்படி இருக்குதுன்றதை பார்த்துடலாம். ஓப்பன் பண்ணியாச்சு. இதுக்குள்ளே உங்களுக்கு என்ன வருதுன்னு பார்த்துடலாம்.
ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியாக இருக்குது. இதோட குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா ஷைனிங்காக பளபளன்னு இருக்குது. இதில் இன்னொன்று என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா ஸ்டீம் க்ளீன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இருக்கிற மாதிரியே நீங்கள் வந்து உள்ளே நீங்கள் செட் பண்ண அப்புறம் நீங்கள் வந்து ஜஸ்ட் பாயிலிங் ஆப்ஷன் மட்டும் வச்சு பண்ணால் போதும். ஸ்டீம்லே ஃபியூ மினிட்ஸில் வந்து அந்த க்ரீஸியாக இல்லாமல் அது எல்லாமே சீக்கிரமாக க்ளீன் ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி ஸ்டீம் பண்ணுறதால அந்த க்ரீஸியாக இல்லாமல் உங்களுக்கு இப்போ இருக்கிற மாதிரியே பளபளன்னு இருக்கும்னு வந்து சொல்கிறாங்க. எப்படின்றத நான் உங்களுக்கு யூஸ் பண்ணி பார்த்துட்டு நான் வந்து சொல்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட்டு நான் சொன்னாலே அந்த ரொட்டஸ்ட்ரி ஃபங்க்ஷன் அது வந்து இதுதான் இதில் இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் அந்த அதுக்கு தனியாக கொடுத்துருப்பாங்க அந்த கம்பி மாதிரி, அதை மாட்டிட்டு நீங்கள் வந்து நார்மலாக பண்ணுற மாதிரி அது பண்ணணும். நெக்ஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பேக்கிங்க்கான அந்த ஹீட்டிங் பைப்ஸ் வந்து இங்கே இருக்குது. ஸோ ஓவராலாக இதோட பில் குவாலிட்டி வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ அதுக்குள்ளே என்னென்ன இருந்தது அப்படின்றத பார்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு மேனுவல் இருந்தது, அப்புறம் ஜஸ்ட் இந்த க்ளீனிங் ஒரு நோட்டீஸ் மாதிரி இருந்தது. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ட்ரில்லிங் அந்த இது டேபிள்ஸ் மாதிரி அது கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி 2 இருக்குது. ஸோ இதை நீங்கள் பேக்கிங்காக யூஸ் பண்ணிக்கலாம், அந்த ஸ்டாண்ட் வைக்கிறதுக்கு அதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரியான ஒரு பேன் கொடுத்துருக்காங்க பீட்ஸா அந்த மாதிரி செய்கிறதுக்கு. இப்போ நம்ம அந்த பார்த்தோம் இல்லையா அந்த கிரில் ஹைட் அந்த இது மாதிரி. ஸோ அதெல்லாம் இது மேலே வச்சு நம்ம வந்து பேக்கிங் பண்ணிக்கலாம், கேக்ஸ் அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஸோ இது அதுக்காக யூஸாக இருக்கும். நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த கீழே வரும் இல்லையா அந்த பேஸ். ஸோ இதுதான் நம்ம வந்து கீழே வைப்போம். ஸோ அதுக்கான அந்த கிளாஸ் பிளேட். ஸோ உள்ளே அந்த கிளாஸ் ஃபிட் பண்ணியாச்சு. இது கூட அந்த ரொட்டேட் பண்ணுறதுக்கு அந்த பெல்ட் மாதிரி வரும், அதை ஃபஸ்ட்டு போட்டு அதுக்கு மேலே இது ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு அந்த 3 இது மாதிரி கொடுத்துருப்பாங்க ஸ்லாட் மாதிரி. ஸோ அதில் போய் இந்த பிளேட் உட்கார்ற மாதிரி நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ இப்படி தான் வந்து உள்ளே நம்ம செட் பண்ணிக்கணும். ஸோ இதுதான் வந்து நான் சொன்னேன் இல்லையா அந்த ரொட்டஸ்ட்ரி அதுக்கான ராட் இது. இதில் வந்து நம்ம சிக்கன் அந்த டிக்கா செய்கிறதுக்கு அதுக்கானதெல்லாம் நம்ம வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நம்ம உள்ளே அந்த கொடுத்துருக்காங்களே அதில் நம்ம வந்து கனெக்ட் பண்ணிடணும். அண்ட் இது எதுக்குன்னா அது வந்து எடுக்கிறதுக்கு பண்ணி வச்ச சூடாக இருக்கும் இல்லையா. ஸோ இது யூஸ் பண்ணி நம்ம வந்து அதை எடுக்கிறதுக்காக இது. ஸோ அவ்வளோதான் இதுக்குள்ளே இருந்தது. ஸோ அவன் வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா வந்து கனெக்ட் பண்ணோன்னே லைட் எரிஞ்சிட்டு இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணோன்னா உள்ளே எப்படி இருக்குன்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டிம் லைட்டிங் இந்த செட்டப்லாம் வந்து நல்லா இருக்குது. ஸோ இப்போது நம்ம சும்மா ஆன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ நான் இங்கே ஸ்டார்ட் அது வந்து கொடுக்குறேன். பார்த்திங்கன்னா இப்போ கொடுத்தோடனே உள்ளே ரொட்டேட் ஆகிறது உங்களுக்கு தெரியுதா? ஸோ இப்படி தான் இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நாங்கள் வந்து ஸோ இதை வச்சு எப்படி நாங்கள் வந்து குக்கிங் மைக்ரோவேவ் சீரீஸில் வந்து எப்படி அடுத்து வந்து என்னென்ன பண்ணலாம், ஒரு பேஸ்ட்ரி ஐட்டம்ஸ் இந்த மாதிரி ஒரு தனியாக ஒரு சீரீஸ் போடலான்னு இருக்கிறோம் வாரம். ஸோ அதுக்கும் கண்டிப்பாக வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த மைக்ரோவேவ் பற்றி சொல்லணும்னா இந்த பட்ஜெட்டுக்கு இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 13,000 to 14,000 அந்த மாதிரி வரும். வேரி ஆகிட்டே இருக்கும். இதோட பை லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போய் பார்த்து செக் பண்ணிவிட்டு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ 13,000 to 14,000 அந்த பட்ஜெட்டில் இந்த மாதிரி ரொட்டஸ்ட்ரி அந்த ஃபங்க்ஷனோட எல்லாமே இருக்கிறத வச்சு நான் என்ன கேட்டிங்கன்னா நான் சொல்லுவேன் ஒன் ஆஃப் தி பெஸ்ட் மைக்ரோவேவ்ஸ் அவன் அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவேன். ஸோ இதே மாதிரி இப்போ கொடுத்துட்ருக்கிற சப்போர்ட் மாதிரி எங்களுக்கு கொடுங்க. மறக்காமல் எங்கள் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன்.